I'm Sudha from MHRL. So we were given this activity to paint, to make bird feeders for birds. This is very refreshing given Adam's test day. Thank you so much for giving this opportunity. இவங்கெல்லாம் டீம் ஒர்க் எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. நான் பெயிண்ட் பண்ணேன். இதில் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நிறையா இது வந்து பேர்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால இன்னும் என்தூசியாஸ்டிக்காக இதில் வந்து பண்ணுது. இன்னும் இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்துச்சுனாலும் நாங்களாம் வந்து பண்ணுவோம் சேர்ந்து. இது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பண்ணும்போது. ஹாய், we are from Mahindra. ஸோ இன்னைக்கு வந்து நான் எங்களுக்கு வந்து பேர்ட்ஸ் ஃபீடிங் பண்ணுற அந்த ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க. ஸோ இது வந்து ஃபன்னாக இருந்துச்சு. நல்லா இன்னோவேட்டிவ் வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த ஆக்டிவிட்டி பண்ணோம். பெட்டர் லைஃப் ஃபவுண்டேஷன் வந்து எங்களுக்கு இந்த ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க. நல்லா கோஆர்டினேட் பண்ணாங்க. ஃபன் டைம் நல்லா இருந்துச்சு. புது ஆக்டிவிட்டியாக இருக்குது. இது வரைக்கும் நானே எனக்கு பண்ணேன். இந்த மாதிரி ரெகுலராக நிறைய ஆக்டிவிட்டி